எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் சீட்டை எப்படி பின்னலான்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பின்னல் வந்து பார்த்திங்கன்னா, டிரைவர் சீட்டுக்கு மட்டும் கிடையாது, கட்டிலும் இந்த மாதிரி பின்னல் வச்சு தான் போடுவாங்க. உங்களுக்கு ஒயர் மட்டும் வாங்குகிற இடம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் போயிட்டு பை பண்ணிக்கிட்டால் போதும். உங்கள் வீட்டில் சதுரமாக அல்லது செவ்வகமாக எந்த மாதிரியான ஷேஃபாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒயர் இருந்ததுன்னா இப்போ நான் சொல்லித்தர அந்த பின்னல் மெத்தடை வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் சேர்ஸ் எல்லாம் எப்படி பின்னணுன்ற வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் கட்டில் எப்படி பின்னணுன்ற வீடியோவெலாம் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஒர்க்கர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதை எப்படி பின்னலான்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேர் ஒயரை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி நான் சேர் ஒயரை பற்றின வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மேலே ஐடாட்டில் கொடுக்குறேன். ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள். சேர் ஒயரை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இதை பின்ன ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிச்சு நார்மலாக நம்ம சுருக்கு முடிச்சு போடுவோம் பார்த்திங்களா, அந்த முடிச்சு போட்டு அந்த கார்னரில், அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற இதோட கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். முதல்ல போட்டு நல்லா டைட் பண்ணி, இப்போ நான் இதில் முடிச்சு போடுற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் அதில் நல்லா ஒட்டை இறுக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வேனோட டிரைவர் சீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வேன் டிரைவர் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சி வந்திருக்கு. ஸோ இந்த வளைஞ்சி வந்திருக்க இடத்துல உங்களுக்கு அந்த முடிச்சு போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிச்சு இப்போ நான் சொல்லித்தருவேன். அந்த முடிச்சு தான் இந்த பின்னல் முழுக்க, அதாவது இந்த வேன் டிரைவர் சீட்டு முழுக்க இந்த பின்னலை வச்சு தான் நம்ம போட முடியும். அந்த முடிச்சு போடுறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இந்த வீடியோட நடுவில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன், ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் நடுவில், இந்த வீடியோட நடுவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் இப்போ லைட்டாக இப்போ இந்த வீடியோவில் கண்ணாலே பாருங்கள், எப்படி முடிச்சு போட்டுறேன் அப்படின்றது தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோட நடுவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சேர் ஒயரை பற்றி நான் சிம்பிளாக சொல்கிறேன். இந்த சேர் ஒயர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் வச்சு விற்பாங்க பேக் பண்ணி. ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் சைடில் ஏரியாவில் எந்த கடையில் இருக்குதுன்னு விசாரித்து பார்த்து வாங்கிக்கணும். ஸோ நான் என்னோடய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இளவனாசூர் கோட்டையில் நான் இருக்கேன், உளுந்தூர்பேட்டை வட்டம். ஸோ நம்ம சைடில் எங்கே கிடைக்குதுன்னா கள்ளக்குறிச்சியில் தான் கிடைக்குது. கள்ளக்குறிச்சி மார்க்கெட் சைடில் போயிட்டு அங்கே விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க, சேர் ஒயர்ஸ்லாம் எப்படி எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நான் அங்கேருந்து தான் வாங்குகிறேன். ஸோ கிலோ வந்து பார்த்திங்கன்னா இது 300 ரூபாயிலேருந்து 320 ரூபாவுக்குள்ளே வரும், ஒரு கிலோ வரும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு ரோல், அதாவது 1/4 கிலோ இருந்தால் போதும், உட்கார்றது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், பின்னிடலாம். மொத்த ஒயர் பட்டை ஒயர்னு கேட்கணும், பட்டை ஒயரை வச்சு உட்கார்றது ஃபுல்லாக பின்னிடலாம். கொஞ்சம் மீறும் எக்ஸ்ட்ரா 2 ரோல் வாங்கினா போதும். 2 ரோல் வாங்கினா உங்களுக்கு உட்கார்றதும் பின்னிடலாம், சாயறதும் பின்னிடலாம். சேர் ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தொட்டு பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் மேடாக இருக்கும், ஒரு பக்கம் சமமாக இருக்கும். இந்த மேடாக இருக்கிற பக்கம்தான் உங்களுக்கு மேலே வர மாதிரி பார்த்துக்கோங்க, மேலே வர மாதிரி பார்த்துக்கணும் மேடாக இருக்கிற பக்கம். மற்றபடி இந்த சேர் ஒயர் ஒரு முடிச்சு போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த சைடு கொண்டு போகணும். நீங்கள் லூஸாக வைத்து விட்டுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு யூஸ் இல்லை, ஒரு மாதிரி, அதாவது உக்காந்தா தாங்கும், ஆனால் நீங்கள் லூஸாக பின்னிட்டிங்கன்னா அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது பார்க்குறதுக்கே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு முடிச்சு போட்டு இழுக்கும்போது நல்லா டைட்டாக இழுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நடுவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அந்த முடிச்சு எப்படி போகணுன்றதை.
நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு முக்கியமான முடிச்சுன்னு, அந்த முக்கியமான முடிச்சு இதான். இந்த முடிச்சு மட்டும் எப்படி போடுறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு முடிச்சு போட்டதும் அந்த முடிச்சில் இருக்கிற மீதி ஒயரை முதல்ல கறந்து விடணும். கறந்து விட்டால் தான் அந்த முடிச்சை டைட் பண்ண முடியும். இப்போ நான் ஃபுல்லாக கறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா டைட் பண்ணுங்கள். நல்லா அந்தாண்ட சைடு நல்லா இறுக்கி தான் டயரை வச்சு ஒரு விரலை வச்சுருக்கணும். நீங்கள் டைட் பண்ணி அந்த ஒரு விரலை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்தாண்ட லெஃப்ட் சைடு, அதாவது இடது கையை வச்சு அந்த ஒயரை பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் டைட் பண்ணணும். நீங்கள் அந்த இடது கையை எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒயர் வந்து அந்தாண்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு லூஸ் ஆகிடும். அதனால தான் அந்த விரலை வச்சுக்கிட்டே இருக்கணுன்றது. இந்தாண்ட சைடு ஏன்னா நாங்கள் முடிச்சு போட மாட்டோம். இதில் வந்து பாருங்கள், இந்தாண்ட சைடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு போட மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா டைட் பண்ணுறதுக்கோசரம் ஒயரை இழுத்து ரைட் சைடில் விடுவோம். லெஃப்ட் சைடில் அந்த ஒயரை விட்டு ரைட் சைடில் இழுப்போம். ஃபுல்லாக இப்போ கறந்து விட்டுட்டு இப்போ இந்த ஒயர் ஃபுல்லாக கறந்து விட்டுருவோம். இந்த இருக்கிற ஒயர் ஃபுல்லாக கறந்து விடணும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு இடத்துல சுருக்கு முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. கை வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல சுருக்கு முடிச்சு ஸ்டார்ட் பண்ணி இப்போ அந்தாண்டை கொண்டு போய் நான் முன்னே போய் ஒரு இப்போ இதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு முடிச்சு நான் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள். அந்த முடிச்சு போட்டு இந்தாண்டை கொண்டு வந்துட்டு அதை லெஃப்ட் சைடில் விட்டு, அதாவது ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயர் வர மாதிரியே வச்சு லெஃப்ட் சைடில் விட்டு ரைட் சைடில் அடியில் விட்டு திரும்ப இழுக்கிறோம். அதுதான் இதில் விட்டுட்டு இப்போ ஒரு சுற்றுறோம். எதுக்காக அந்த ஒரு சுற்றுறோன்னா ஒவ்வொரு ஒயருக்கும் சரியான இடைவெளி இருக்கணும், கேப் இருக்கணும். அந்த கேப் இருக்கணும்னு சப்போஸ் அந்த கேப்பே இல்லாமல் டைரெக்டாக பக்கத்தில் போட்டோன்னா உங்களுக்கு இழுக்கவே முடியாது. சேர் பின்னுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுத்தமாக இழுக்க முடியாது. ரொம்ப டைம் இழுக்கும் அப்படி போட்டிங்கன்னா. ஆனால் இப்படி போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இந்த மாதிரி போட்டாவே. அதனால் ஒரு ஒயர் சுற்றி அதுக்கப்புறம் இந்தாண்ட ஒரு ஒயர் இழுத்து கறந்துக்கிறோம். இப்போ கறந்துக்கிட்டு இப்போ இந்த இதுலேருந்து ஒரு ஒயர் வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஒயரை நேராக இதுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ட்ரெயிட்டில் பாருங்கள். இதுக்கு ஆப்போசிட்டில் அதே அளவு கேப், கரெக்டாக கேப் கிராஸ் ஆகக்கூடாது. அதே அளவு கேப் வர மாதிரி பார்த்துக்கணும். அதே அளவு கேப் வருதா அப்படின்னு நல்லா இந்த ஒரு விரலை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நல்லா டைட் பண்ணி தான் அதுக்கு டைட் பண்ணிவிட்டு தான் அப்போ அந்த விரலை வச்சு அழுத்தி பிடிக்கணும். அந்த விரலை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு லெஃப்ட் சைடில் அந்த ஒயரை எடுத்துக்கணும். எடுத்து அந்த கேப்பை சுற்றிக்கணும். இப்போ அப்படியே கூட முடிச்சு போடலாம். அப்படியே முடிச்சு போட்டால் அந்த கேப்பு வந்து அப்படியே தெரியும், கருப்பு கலரில் ஏதோ பின்னாமல் மிஸ் பண்ண மாதிரி தெரியும். அசிங்கமாக தெரியக்கூடாதுன்னா ஒரு சுற்றுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் சுற்றிருப்போம், அதாவது ஒயருக்கு ரைட் சைடில் சுற்றிருப்போம். இதுக்கு ஒயருக்கு லெஃப்ட் சைடில் சுற்றுறோம். அதில் வந்து முடிச்சு போட மாட்டோம், இதில் தான் முடிச்சு போடுவோம். இதில் 2 சைடு முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு சைடு தான் முடிச்சு போடணும். ஒரு சைடு வந்து அந்த ஒயரை வளைச்சி இழுத்து டைட் பண்ணணும். இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு புரியாது. ஒன்றும் ஏதோ என்ன சொல்கிறாருன்னே புரியல அப்படின்னு தான் தோணும். அதனால் வீடியோ நல்லா பாருங்கள். சப்போஸ் நான் சொல்கிறது புரியலனா சவுண்டை கூட வால்யூமை கம்மி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் எப்படி தெளிவாக புரியுதா பார்த்தே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த முடிச்சு நான் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு அந்த ஒயரை வந்து இழுக்கிறது கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் ஒயர் இழுக்கும்போது ஈஸியாக இழுக்க முடியும். ஒயர் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா அந்த யூ ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த யூ ஷேப் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒயர் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சுருக்கம் இல்லாமல் டக்குன்னு ஒயரை இழுக்க முடியும். அதனால் அதில் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த முடிச்சு நான் எப்படி போடுறேன்றது தெளிவாக பார்த்துக்கோங்க. எப்படி டைட் பண்ணுறதுன்றது தெளிவாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ரைட் சைடு ஃபுல்லாக இதேமாரி கண்டினியூ பண்ணி போட்டுக்கணும். ரைட் சைடு ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இப்போ குறுக்கு வட்டத்தில் இந்த மாதிரி தான் பின்னணும். இந்த குறுக்கு வட்டத்தில் பின்னது ஏன்னா இப்போ ஆல்ரெடி நான் ரெக்கார்ட் பண்ணாமல் பின்னிருக்கேன்னா
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வெல்டிங் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இரும்பு வெல்டிங் வச்சதுனால அந்த இடத்துல நான் அந்த முடிச்சு போட முடியாது. ஸோ அதனால் நான் வேறு மெத்தடை நார்மலாகவே சும்மா தான் வச்சு சுற்றி விட்ருக்கேன். ஸோ அதனால் அதை நான் ரெக்கார்ட் பண்ணலை. உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட்டிலோ இல்லை கட்டில் இருந்ததுன்னா உங்களுக்குலாம் இந்த மாதிரியான பைப்ஸ்லாம் வராது குறுக்க, நீங்கள் ஈஸியாக பின்னிக்கலாம். இப்போ குறுக்கு வட்டத்தில் எப்படி பண்ணுறோன்றதை பாருங்கள். குறுக்கு வட்டத்தில் ஒன்றும் இல்லை, அதே மெத்தடு தான். ஆனால் இதில் லெஃப்ட் சைடும் இந்த மாதிரி முடிச்சு போடுவோம், ரைட் சைடும் இந்த மாதிரி முடிச்சு போடுவோம். இந்த முடிச்சு மட்டும் தெளிவாக பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும், இந்த முடிச்சு பார்த்தாலே புரியும். ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு நல்லா இழுத்துட்டோமா. இப்போ அந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா முன்னே ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டோம், இப்போ வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வராது, சைடில் கிராஸில் வரும், அதுக்கு பக்கத்துலேயே வரும். அதாவது ஒரு ஒயரை முதல்ல கீழே விட்டு மேலே, அப்புறம் கீழே விட்டு மேலே, கீழே விட்டு மேலேன்னு இழுத்துகிட்டே வந்துட்டு இருந்தோம்னா அடுத்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா முதல் லைனில் கீழே போயிருந்ததுன்னா ரெண்டாவது லைனில் மேலே போகும். கட்டில் பின்னும்போது ஏற்கனவே கட்டில் பண்ணுற வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அதே மெத்தட் தான் இதுவும். பாருங்கள், ஒன்று மேலேனா ஒன்று கீழே, ஒன்று கீழேனா ஒன்று மேலே, அப்படியே மாறி மாறி இது ஃபுல்லாகவே இது கண்டினியூ. இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. இப்போ நம்ம இதில் திடீர்னு ஒரு 2 ஒயர் ஸ்கிப் பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் தெரியும், நம்ம பின்னி முடிச்சதும் தெரியும், இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, இதில் கீழே வந்து மேலே வரணும், ஆனால் மேலேயே 3 லைன் போட்டாங்க அப்படின்னு. அதேமாதிரி இழுக்கும்போது இந்த ஒயரு ஆல்ரெடி பின்னிருக்கும் பார்த்தீங்களா, குறுக்க வட்டத்தில் பின்னிருக்கும் போது அதுக்கு பக்கத்தில் வச்சு இழுக்காமல் கொஞ்சம் அந்தாண்டை தள்ளிக்கங்க. ஏன்னா அந்தாண்டை வந்து கொஞ்சம் ஒயர் லூஸாக இருக்கும். லூஸாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இழுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த ஒயருக்கு பக்கத்துலேயே வச்சு இழுத்திங்கன்னா உங்களுக்கு இழுக்க முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்புறம் கடைசியாக வச்சு இந்த இதில் வந்து நெருக்க அணைச்சி விட்டுக்கணும். பார்த்திங்கன்னா ஒன்று மேலே வந்ததுன்னா ஒன்று கீழே. இப்போ இதில் மேலே வந்திருக்கா அந்தாண்ட கீழே, இதில் கீழே வந்திருக்கா அந்தாண்ட மேலே, கொடுதுங்களா. இந்தமாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் அமர்த்தி விட்டாலே தெரியும், ஒன்று மேலே ஒன்று கீழே, ஒன்று மேலே ஒன்று கீழே வந்திருக்கு. இதே மாதிரி தான் இது ஃபுல்லாகவே பின்னணும். அந்த முடிச்சு மட்டும் எப்படி போடுறோன்னு பார்த்துக்கோங்க. அதேமாரி இப்போ வந்து நான் முடிச்சு எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஒரு ஒயரு கண்டினியூட்டி முடிஞ்சிச்சுன்னா அதுக்கும் இன்னொரு ஒயரை ஜாயின் பண்ணுறது எப்படின்றத இப்போ இதில் சொல்லுவோம் பாருங்கள். இப்போ இது வரைக்கும் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வாட்டி நான் முடிச்சு போட்டு கனெக்ட் பண்ணியிருப்பேன். இது வந்து ஒரே ஒயரில் போட்டது கிடையாது, சேர் ஒயரை பிட்டு பிட்டாக கட் பண்ணி வச்சுருப்பேன். ஏன் பிட்டு பிட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்றதை அந்த ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ ஆல்ரெடி நம்ம ஒயரை கட் பண்ணி வச்சுருந்த ஒயரை வந்து இப்போ இது கூட வச்சு ஜாயின் பண்ணணும். இதோட ஒயர் முடியுது, நடுவில் வந்து முடிச்சு போட்டால் அசிங்கமாக இருக்கும். அதனால் எப்பயுமே சேர் ஒயர் முடிச்சு போடும்போது, அதாவது கார்னரில் இருக்கும்போது பார்த்திங்க முடிச்சு. இப்போ இந்த ஒயர் எடுத்து இப்போ முடிச்சு போட போகிறோம். ரொம்ப லென்த்தாக இருக்கிற ஒயரை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க, ஏன்னா நடுவில் முடிச்சு போட முடியாது. முடிச்சு போடணுன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்தால் தான் ஈஸியாக முடிச்சு போட முடியும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த ஒயரும் ஆல்ரெடி இருக்கிற ஒயர்லையும் மேடான பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் முடிச்சு கரெக்டாக வரும். இதுலேயும் மேடான பகுதியும் அதுலேயும் மேடான பகுதியும் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் அந்த முடிச்சு கரெக்டாக வரும். நார்மல் முடிச்சு தான், உங்களுக்கு போட தெரிஞ்ச முடிச்சு தான். இது போட்டுக்கிட்டு ஆல்ரெடி நான் அந்த ஒரு முடிச்சு போட சொன்னோம் பாருங்கள், கீழே பின்னலில் குறுக்கு வட்டத்தில் போடும்போது நம்ம ஒரு பின்னல் போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி இப்போ கண்டினியூ பண்ணிக்க வேண்டியதான். இந்த இப்போ கண்டினியூ பண்ணுவோம், இப்போ முடிச்சு போட்ட ஒயரை வச்சு.
ஒயரை வந்து பார்த்திங்கன்னா கறந்து விடும்போது லூஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, குறுக்கு வட்டத்தில் போடும்போது லாஸ்ட்டாக நீங்கள் இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக முடிச்சு போடும்போது மட்டும் நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி முடிச்சு போட்டுக்கணும். மற்றபடி ஒயரை கறந்து விடும்போது நீங்கள் ரொம்ப லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒயர் கறந்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாரி ஒயர் முறுக்கல் இல்லாமல் பார்த்துங்க. ஒவ்வொரு ஒயருக்கும் பாருங்கள், நான் கட்டை விரல வச்சு நான் பார்ப்பேன் முறுக்கல் இல்லாமல் வருதா அப்படின்னு. முறுக்கிக்கிச்சுன்னா உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் பின்னும் போதே பார்ப்பீங்க ஏன் முறுக்கிட்டு வருதுன்னு. முறுக்கல் இல்லாமல் பார்க்கணும். அதை பாருங்கள், கட்டை விரல் வச்சுருக்கேன்னா இந்த கட்டை விரலால் நான் இழுக்கணும், ஒரு இடம் கூட இந்த நீட்டுக்கும் இந்த முறுக்கல் இல்லாமல் இருக்கிறத செக் பண்ணணும். இந்த முறுக்கல் இல்லாத செக் பண்ணிங்கன்னா தான் இதில் விட்டு பின்னும் போது உங்களுக்கு கடைசியாக அந்த இப்போ இங்கே முடிச்சு போடுறோம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் எங்கேயாவது முறுக்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி முறுக்கிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி வச்சு ஒவ்வொரு ஒயருக்கும் இப்படி கொஞ்சம் ஒவ்வொரு வாட்டி நீங்கள் பண்ணும்போது இதேமாரி பண்ணியே ஆகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த முறுக்கல் வராது. பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த கட்டை விரலுக்கு அந்தாண்ட பாருங்கள் முறுக்கிட்டு இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி முறுக்கிட்டு வந்துடும் நீங்கள் பின்னும் போதே. இப்படி வரக்கூடாதுன்னா இந்த முறுக்கல்லாம் எடுத்து விடணும். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் உள்ளே விட்டு இழுக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி முறுக்கல் எடுத்து விட்டுட்டு தான் அப்புறம் உள்ளே விட்டு இழுக்கணும். சேர் ஒயரை வந்து இதுதான் இது நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலைலாம் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். என்னோடய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ எல்லாமே ஓனாக ட்ரை பண்ணி போட்டது தான். அதாவது நான் பின்னது தான் போடுவேன், ஓகேங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒர்க்கு தான் நான் வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை நீங்களும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம் பின்னி. ஆனால் இது நான் பின்னுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் ஆச்சு. இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 நிமிஷத்துக்குள்ளே இது எப்படி பின்னணும் அப்படின்றத பார்க்குறீங்க. ஆனால் ரெகுலராக நான் அந்த முடிச்சு சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த முடிச்சு வச்சு தான் இது ஃபுல்லாகவே நான் பண்ணது. அந்த முடிச்சு மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் போட கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரியான சேர்ஸ்லாம் ஈஸியாக பின்னலாம். இப்போ நான் ஏன் கடைசியாக இப்போ இந்த இடத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இந்த இடம் தான் கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்க்கு. இந்த சேர் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீங்கள் வேகமாக பின்னிங்கன்னா ஒரு ஒயரும் இன்னொரு ஒயரும் உராயும் போது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஜெனரேட் ஆகும். அந்த ஹீட் ஜெனரேட் ஆகும்போது அந்த ஒயர் கட்டாக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆல்ரெடி போட்டது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும், அதாவது கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கும். கேப் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இழுக்கும்போது ஈஸியாக இழுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தாண்டி அந்தாண்டி கொஞ்சம் கேப் கம்மியாக இருக்குது. கேப் கம்மியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒயரோட உராய்வு அதிகமாக இருக்கும். அந்த ஒயரோட உராய்வு அதிகமாக இருக்குன்றதுனால உங்களால் இது ஃபுல்லாக நான் முன்னே இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒயரை விட்டு உள்ளே விட்டு இழுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரேடியாக போட்டு இழுப்பேன். அப்போ என்னால் இழுக்க முடியும். இப்போ நீங்கள் இழுத்தீங்கன்னா ஒயரோட மோதி ஒயர் வந்து இதாகும், தேயும் கொஞ்சம் பாதி தேஞ்சு போயிடும், ஹீட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம உட்காரும்போது கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணிக்கணும், முதல்ல ஒரு 5-6 லைன் வந்து உள்ளே விட்டு இழுத்துக்கணும். லைன் சொல்கிறேன் பாருங்கள், அந்த இது நீட்டு வாட்டத்தில் இருக்குது பாருங்கள், நீளத்தில், அந்த நீளத்தில் இருக்கிற ஒயருக்கு உள்ளே மேலே கீழே விட்டு ஒரு 5-6 ஒயர் தள்ளி இழுத்துக்கிட்டு, அப்புறம் இன்னொரு 5-6 ஒயரை தள்ளி இழுத்துக்கிட்டு, அப்புறம் இன்னொரு 5-6 ஒயர் தள்ளி திரும்ப இழுத்துக்கிட்டு அதாவது 3 பங்காக போடணும். இழுக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா 2 பங்காக போடணும். அந்த 2 பங்குலையும் கஷ்டமாக இருக்குன்னா 3 பங்காக போடணும். அந்த 3 பங்கும் கஷ்டமாக இருந்ததுன்னா 4 பங்காக போடணும். பிரித்து நீங்கள் இழுத்திங்கன்னா தான் உங்களால் ஈஸியாக இழுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் பாதி போட்டு இழுத்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பாதி ஸ்கிப் பண்ணுறேன். பாதி ஸ்கிப் பண்ணி இழுத்தா தான் என்னால் இதுக்கு மேலே என்னால் கொஞ்சம் ஈஸியாக இழுக்க முடியும். இல்லை ரொம்ப கஷ்டப்படுவோம் நாம். ஒரேடியாக போட்டு இழுத்துடலாம், ஆனால் ஒயர் கட்டாக வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு பின்னி இந்த இடத்துல நம்ம வேகமாக இழுத்து அது ஹீட் ஆகி ஒயர் கட் ஆகிடுச்சுன்னா நாம் இழுக்கும்போது அது ஒயர் கட் ஆகாமல் லைட்டாக முக்கால்வாசி அரிச்சிருக்கும், அதாவது ஒயர் தேஞ்சிருக்கும். யாராவது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பின்னி கொடுத்து யாராவது வாங்கிட்டு போய் அவங்க உட்காரும்போது அது கட் ஆகிடுச்சுன்னா, என்னப்பா இப்போ தான் பின்னி கொடுத்த, ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுல்ல. அதனால தான் நான் சொல்கிறேன். இதில் தான் நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுறது தான் இது தான். நான்லாம் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் தான் நான் நிறைய பண்ணியிருக்கேன். டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் மெதுவாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா கொஞ்சம் மெதுவாகவே பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் வந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்குன்னு பண்ணும்போது மிஸ்டேக் வந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா கற்றுக்கும் போது ஒரு சில இந்த வாட்டி இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோம், அடுத்த வாட்டி அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் அனுபவத்தில் கற்றுப்பீங்க. என்னோடய அனுபவத்தில் நான் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணேன் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணிடக்கூடாதுன்னு. இந்த இடம்லாம் கொஞ்சம் இந்த வளைஞ்சி வரதுனால ஒயர் வழிக்கிட்டு வரும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற இதெல்லாம் ரொம்ப டைட்டாக போட்டு இது லைட்டாக வலிக்கிட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. லைட்டாக முடிஞ்ச அளவுக்கு டைட் பண்ணிக்கோங்க. மொதல் பாதி இழுத்துட்டேன், அடுத்து 2வது பாதி இழுக்கணும். அப்போ 2வது பாதி இழுத்துட்ட பிறகு 3வது பாதி இழுக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற அந்த கேப்பையும் ஃபில்லப் பண்ணிடணும். ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா பின்னி முடிச்சிட்டிங்க. லாஸ்ட்டாக ஒரு முடிச்சு மட்டும் டைட்டாக அந்தாண்ட லாஸ்ட்டில் போட்டு இறுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பின்னி செவுத்தில் ஏதாவது கட்டில் பின்னிட்டிங்கன்னா கட்டில் பின்னிட்டிங்கன்னா செவுத்தில் சாய்ச்சி வைப்பீங்க. செவுத்தில் சாய்ச்சி வைக்கும்போது என்ன போகும், அந்த ஒயர் வந்து தரையில் படும்.
தரையில் படும்போது என்னாகும், தரை தேயும். இந்தமாரி சேர் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நகர்த்தி போடுற மாதிரி, அதாவது வீட்டுக்குன்னு எதாவது நகர்த்தி போடுற மாதிரி சேர் ரெடி பண்ணிங்கன்னா அதில் இந்த மாதிரி நீங்கள் பின்னிங்கன்னா அதை வந்து செவுத்தில் சாய்ச்சி வைக்கிறது, சாயும் போது செவுத்தில் உராயும். இந்த மாதிரி உராஞ்சிதுன்னா இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டில் அந்த பைப்பில் தானே சுற்றி அந்த முடிச்சு போட்டிருக்கோம், அந்த இடத்துல வந்து இந்த செவரோட போய் உராசும் போது என்ன ஆகும், இந்த ஒயர் கட் ஆகிடும். புரியுதுங்களா? அதனால் செவுறு ஒட்டி போடக்கூடாது எப்பயுமே. அதாவது மேக்ஸிமம் இந்த ஒயரை வந்து எதுவுமே தரையோட லிங்கில் இருக்கக்கூடாது, தேயிற மாதிரி இருக்கக்கூடாது. தேஞ்சிச்சுன்னா அது சீக்கிரம் வந்து கட் ஆகிடும். அதேமாதிரி ஒரு ஒயர் கட் ஆகிடுச்சுன்னா 2 ஒயர் கட் ஆச்சுன்னா பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி முடிச்சு தான் நம்ம போடுறோம். ஒரு இது கட் ஆகிடுச்சுன்னா அந்த ஒரு ரோ, அதாவது ஒரு காலம் ரோ அல்லது காலமில் ஒரு முடிச்சு போயிடுச்சுன்னா அந்த ஒரு ரோவில் இருக்கிற ஒயரும் அந்த இது தான் டேமேஜ் ஆகும். ஃபுல் இதுவும் டேமேஜ் ஆகாது. அது இதில் ஒரு ப்ளஸ்ஸு. மேக்ஸிமம் கட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர், அதாவது டிரைவர் சீட்டை பின்னி முடிச்சிட்டோம். இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரில் இந்த ஸ்டார் டைப்பில் இருக்கும் பாருங்கள், டைமண்ட் ஷேப்பில் வரும் பாருங்கள், அந்த மாதிரி சேர்ஸ்லாம் எப்படி பின்னணுன்ற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். கட்டில் எப்படி பின்னணுன்றது அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ட்ரில்லிங் மிஷின் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் கிரீஸ் மிஷின்லாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது சொல்லியிருக்கோம். எல்இடி பல்பு, உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய எல்இடி பல்புலாம் எப்படி சரி பண்ணலான்ற வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.